Hey guys, welcome to #couple goals. எங்களோட vloggingல வந்து நீங்கள் ஹோம் டெக்கோர் அப்புறம் ஃபுட்டு குக் பண்ணுறது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்பாக ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் காட்டலான்னு இருக்கோம். ஸோ என்னோடய ஒய்ஃப் வந்து ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் முடிஞ்சால் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. And let's get started. என்னப்பா இதெல்லாம் ஒரு ஆர்கனைசேஷனா? பேபி என்ன ஆர்கனைசேஷன் சொல்லணுமா? அட ஓகே ஓகே என்னப்பா இதெல்லாம் ஒரு ஆர்கனைசேஷனா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏய் வெரி நைஸ்லி டன்யா அப்படின்னு சொன்னீங்கனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். #couple goals. டாடா.